Hi friends, வணக்கம் and welcome to Taste and Taste Buds. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி பாத்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான டீ ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த மழை நேரத்துக்கு பாத்தீங்கன்னா சளி இருமல் வராம இருக்கிறதுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு டீ ரெசிபி தான் பார்க்க போறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். என்ன டீ பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கற்பூரவள்ளி இலை வச்சு நம்ம டீ தான் நம்ம வந்து செய்ய போறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். நேரத்தில் மட்டும் இல்லாமல் நார்மலாக டேஸில் வந்து நீங்கள் சளி இருமல் இருந்தால் கூட அந்த டீயை குடிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு 2 டம்ளரை வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக கொதி வருது. இப்போ வந்து 1 டீஸ்பூன் வந்து டீ தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும். கற்பூரவள்ளி இலையை வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து டீ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போட்ட டீ தூள் இருக்கு இல்லைங்களா, அது நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த இலைகளை வந்து இதில் போட்டுடலாம். போட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே மூடியை போட்டு வச்சுருங்க. அப்போ தான் அதனுடைய சாறு எல்லாமே வந்து இந்த டீயில் வந்து இறங்கும். 10 நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு வச்சுருந்தோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கற்பூரவள்ளி இலையோட சாறு எல்லாமே நல்லா இறங்கிருச்சு. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம டீயை வந்து வடிகட்டிடலாம். இப்போ டீயை வந்து நம்ம வடிகட்டியாச்சு. இப்போ வந்து தேன் சேர்த்துக்கோங்க. தேன் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இருமல் சளிக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய கற்பூரவள்ளி டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாக வந்து டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆரோக்கியமான டீயை வந்து நீங்கள் குடிச்சு பாருங்கள். ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சூடான ஒரு ஹெல்த்தியான டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.